ரீசெண்டாக கோடையில் எனக்கு பர்சனல் ஒர்க் இருந்துச்சு. அப்போ தான் எதுலடா போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ப்ரோ என்னடா இப்படி உட்காந்துருக்கேன்னு கேட்டார். கோடைக்கு பைக்கில் போகலாமா காரில் போகலாமா யோசிச்சுட்டு இருக்கேன் ப்ரோன்னு சொன்னதும், என்னது கோடையா பைக் ஏறா போயிட்டு வரலான்னு சொல்லிட்டாரு. அப்படியே பைக்கை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பைக்கு நான் சும்மாவாக போகுது பெட்ரோல் அடிக்க வந்துட்டோம். அடி முடிச்சுட்டு காலப்பட்டி ரோடை பிடிச்சி சூலூர் பிரிட்ஜ் கீழே வந்து அப்படியே மேலே ஏறி சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு தாராபுரம் போயிட்டே இருந்தோம். ரோட்டில் தாராபுரம் 44ன்னு பார்த்தது ரைட் அடித்து போக ஆரம்பிச்சிட்டோம். ரோடியில் நம்ம ப்ரோ ஒரு டீ போடலாமான்னு சொன்னார். சரி ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு சொல்லி நாங்களும் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக தாராபுரம் ரீச் ஆகியாச்சு. சரி அடுத்து பழனி தான் போக ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே ஹைவே விட்டு பழனி ரூட்டை பிடிச்சி போயிட்டே இருக்கும்போது தான் பழனி பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. அப்படின்னு நாங்களும் கிளம்பி போயிட்டே இருக்கும்போது கொடைக்கானல் போர்டு வந்துருச்சு. போகிற வழி ஃபுல்லாக பழனி கோவில்லாம் தெரிஞ்சது. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நல்லா லெஃப்ட் எடுத்து கிளம்பி பார்த்தா க்ரீனாக ஃபுல்லாக இருந்தது. க்ரீன் போர்டெலாம் நல்லா ரசிச்சுட்டு பைக் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு பார்த்தா நம்ம கொடைக்கானல் போர்டு வந்துருச்சு. கொடைக்கானல் போர்டு நானும் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறின கொஞ்சம் நேரத்துலேயே செம்மையான ஒரு வியூ இருந்தது. இந்த வியூவை நீங்களே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு வந்துடுங்க. நாங்கள் வியூலாம் பார்த்து முடிச்சுட்டு பைக் எடுத்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் ஒரு அட்வென்ச்சரான ஒரு ரைடு போகணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பழனி ரூட் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். போகிற வழியிலே ஒரு நல்ல ஸ்பாட்டில் நிப்பாட்டி நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கேருந்து கிளம்பிட்டு பார்த்தா செக் போஸ்ட் வந்துருச்சு. என்னடா இது செக் போஸ்ட்டுன்னு பார்த்தா பிளாஸ்டிக் பாட்டிலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் கொண்டு வந்த பிளாஸ்டிக் பாட்டிலாம் கீழே போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தா நான் ஃபால்ஸ்லாம் இருந்தது. ஃபால்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே ரசித்து போய்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் லேக் வந்துருச்சு. லேக் வந்ததும் நான் என்னோட பர்சனல் ஒர்க்கை முடிக்க கிளம்பிட்டேன். சரின்னு நம்ம ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு பசிக்குதுன்னு வந்த கதை தான் இந்த லேக் பக்கத்தில் இருக்கிற ஒரு மேகி ஷாப்பு. அந்த ஷாப்பில் சுட சுட மேகியை சாப்பிட்டுட்டு நாங்கள் லேக்கை ஒரு ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம் முடியவே மாட்டேங்குது. ஒரு வழியாக அந்த லேக்கை ரவுண்ட் அடித்து முடிச்சாச்சு. அப்புறம் நாங்கள் தெரிஞ்ச பங்களாவுன்னு கிளம்பிட்டோம். அந்த பங்களாக்கு ரீச் ஆனதும் செம்ம வியூங்க அங்கேருந்து. நீங்களே பாருங்கள். ஒரு வேதியியல் மாற்றம் என்னை கண்டால் ஏதோ நடக்கிறது. ஈவினிங் ஆனது ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. குளிர் தாங்க முடியாமல் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே கொடைக்கானலுக்கு வந்தால் ஸ்கூட்டர் பிபிக்யூவில் நான் சாப்பிடுவேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனால் எப்படி, இன்றைக்கி ஒரு பிடிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். அந்த மாதிரி இந்த மாதிரி வேறு மாதிரின்னு சொல்லியிருந்தது அந்த டேஸ்ட்டு. நீங்களும் கொடைக்கானலுக்கு வந்தால் மறக்காமல் அந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்போட லொக்கேஷன் வந்து லேக்கோட லெஃப்ட் சைடு என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. உங்களுக்கு நல்லா சாப்பிட்டுட்டு லேக்லேருந்து அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக மலைக்கு கீழே வந்துட்டு கோயம்புத்தூர் ரூட்டை பிடிச்சாச்சு. See you guys on the next video. Until that, bye bye from the Burma boy.